Hare Krishna, warm welcome for today's Bhagavad Gita class session. இந்த அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागर्शलागया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्यदे ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पक्षकाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम् जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण टू एवरीवन அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 5வது அத்தியாயத்துக்குள்ள போகிறோம். ஸோ 5வது அத்தியாயத்துடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகேங்களா? ஸோ இந்த அத்தியாயத்துக்கு போகிறதுக்குள்ள நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோன்றது வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு முறை ரீகேப் பண்ணிக்கலாம். யாராவது ஏதாவது பாயிண்ட்ஸ் சொன்னால் தெரிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம நேற்று என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஸோ ஞான யோகம். நேத்து வந்து பார்த்ததுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட் மெத்தட். ஸோ நேத்து வந்து என்னென்ன பார்த்தோன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு உன்னதமான கல்வி. Okay. ஹரே கிருஷ்ணா. உன்னதமான கல்வி வேணும்னா எதை படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிலாம் பார்த்தோம். ஸோ உன்னதமான கல்வி வந்து பாத்தீங்கன்னா என்னது,
பகவத்கீதை இல்லையா? அது யார்கிட்ட இருந்து எப்படி வந்துச்சு பாத்தீங்கன்னா, 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கும் போது விவஸ்வானுக்கு சொன்னாரு. அப்புறமா மனு, அப்புறமா வந்து இஷ்வாக்கு. அப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பகவத்கீதை வழங்கப்பட்டது. ஆனா காலப்போக்குல வந்து அது என்ன ஆச்சு, சங்கிலி தொடர் அருந்துட்டுச்சு. அதனால வந்து என்ன ஆச்சு, கிருஷ்ணரே வந்தார். கிருஷ்ணரே வந்து அர்ஜுனனுக்கு சொன்னாரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுதான் பிரபுபாதா நமக்கு என்ன பண்ணிருக்காரு, சான்ஸ்கிரிட்ல இருக்கிறத வந்து தமிழ்ல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாரு. அது பல மொழிகள்ல வந்து மொழிபெயர்த்தாங்க. சோ இதுதான் வந்து உன்னதமான கல்வி. இதெல்லாம் நம்ம எல்லாரும் கத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து என்ன பார்த்தோம், அது யார்கிட்ட இருந்து கத்துக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து கத்துக்கணும்னு பார்த்தோம். சோ கிருஷ்ணர் எப்பெல்லாம் தோன்றுகிறார் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா, அவருக்கு எப்ப விருப்பம் இருக்குதோ, அப்புறமா வந்து அவர் விருப்பப்பட்ட ரூபத்துல வருவாரு கிருஷ்ணர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் எப்பெல்லாம் உலகத்துல வந்து அதர்மம் ஜாஸ்தி ஆகுதோ, தர்மம் நிலைக்குலையுதோ, பக்தர்களை காக்கிறதுக்கோசம் இந்த அவதாரம் எடுத்து வருகிறார். ஓகேங்களா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, செயல்கள்ல வந்து 3 விதமான செயல்கள் பார்த்தோம். அதாவது கர்மா, விகர்மா, அகர்மான்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குது, அகர்மாவை செய்யின்னு சொல்லியிருக்குது. ஓகேவா? எதை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட செய்ய, நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்களையே செய்யின்னு சொல்றாங்க. இப்போ இந்த பகவத்கீதை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட வேலை என்ன, நீ சத்திரியன், உன்னோட சத்திரிய தர்மம் என்ன, சண்டை பண்ணணும். அதனால நீ சண்டை போடு. சோம்பேறியா வீட்டுல இரு, இல்ல எல்லாத்தையும் திறந்துட்டு காட்டுக்கு போடலாம் சொல்லல இல்லையா? அர்ஜுனன் வேணா சொல்றாரு, எல்லாத்தையும் நான் விட்டு காட்டுக்கு கூட போறேன், அப்புறம் இல்லைன்னு என்னோட வில்லு பானத்தை அப்படியே விட்டுட்டு இருக்கிறேன், என்னை வந்து கொல்லட்டும், நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு யார் சொல்றது, அர்ஜுனன் சொல்றாரு. பட் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, உன்னோட கடமையை செய்யின்னு சொல்றாரு. அது போல நமக்கும் என்ன சொல்றாரு, நம்மளோட கடமையை நம்ம செய்யணும். ஓகேங்களா? சோ நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க பகவத்கீதை வீட்டுல வச்சா சண்டை வரும், அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஓகேவா? கிருஷ்ணர் சொல்றது, உன் வேலையை சரியா செய்யின்னு சொல்லிட்டு அட்வைஸ் தான் சொல்றார். ஓகேவா? அதை ஏத்துக்கிட்டு நம்ம வந்து செய்யணும். சரிங்களா? சோ அது 3 விதமான செயல்கள் பார்த்தோம். அப்புறம் யாகங்கள் பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? யாகங்களே வந்து உயர்ந்த யாகம் இந்த கலியுகத்துக்கு என்ன, சங்கீர்த்தன யக்னம். இது யாரு துவக்கினது, சைத்தன்ய மகாபிரபு வந்து 500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலியுக தர்மத்தை வந்து இயக்கி வச்சுட்டு போனார் இல்லையா? 16 வார்த்தைகள் கொண்ட மந்திரம். ஓகேவா? சோ இதுதான் நம்ம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 29 ஸ்லோகங்கள் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான்கா பிரிச்சிருக்காங்க. முதல் ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா யச்ச்ரேய சந்நியாச அல்லது கர்மயோகா. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 2வதுல இருந்து 6வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கர்மயோகோ விஷி இஷ்யதே. கர்மயோகவா இல்ல சந்நியாசமா எது சிறந்ததுன்னு சொல்றாரு. ஓகே, கர்மயோகனா சிறந்தது சந்நியாச காட்டிலும் சொல்லிட்டு சொல்றாரு. 3வது பிரிவு பாத்தீங்கன்னா 7வது ஸ்லோகத்துல இருந்து 16வது ஸ்லோகம். அதாவது குர்வன் அபின லிப்யதே, நிஷ்காம கர்மா கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. சோ நம்ம எப்படியா இருக்கும், நம்ம 3வது அத்தியாயம் படிக்கும்போது பார்த்தோம், சகாம கர்ம நிஷ்காம கர்மா இல்லையா? சோ அதுதான் வந்து என்ன பண்ணுது, நம்மள பந்தத்துல இருந்து விடுவிக்குது. ஓகேவா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் மீதான கவனம் செலுத்துவதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்குது, விடுதலை, முக்தி கிடைக்குது. அது எதுல சொல்றாங்க, 17ல இருந்து 29ல சொல்றாங்க. நெக்வாத் மாம் சாந்திம் ருச்சதி. ஓகேவா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா 5 ஆப்ஜெக்டிவ் சொல்றாங்க. அது என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? நம்ம நேத்து பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இந்த ஸ்லோகம் வாசிங்க. பாலமுருகன் பிரபு வாசிக்க முடியுமா? சனி. ஆ, சரி மாதாஜி. அர்ஜுன உவாச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சாசி எச் ரேய யதோர்ய ஏகம் தன்மே புருகி சுசுனிசிதம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சோ இங்க வந்து அர்ஜுனன் என்ன பேசுறாரு, இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் பேசுறார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக.
சோ இந்த அர்ஜுனன் பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி தான் இருக்கிறார். எதையாவது ஒண்ணு பண்ணுன்னு சொன்னா எப்படி சொல்றாரு? குழப்பமா இருக்குதுப்பான்னு சொல்றாரு. நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? என் மனசு எல்லாம் வந்து குழப்பமா இருக்கு, என் உடல் நடுங்குது, வாய் வந்து உளருது, என் கையில இருந்து காண்டிபம் வில்லு வந்து நழுவி போகுது அப்படின்னு சொல்றார். இல்ல அவன் வில்வீரன், யாராவது காண்டிபத்துக்கு கீழே வைப்பான்னா கூட அவருக்கு கோவம் வரும். அப்படியாப்பட்டவருடைய மனநிலை எவ்வளவு பாதிச்சிருந்தா அந்த வில்லே தானா அவர் கையில இருந்து அந்த கையில நழுவும் இல்லையா? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலும் குழம்பு இருக்காரு. அப்புறம் வந்து நேத்து பார்த்தோம் இல்லையா? ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பான்னு அப்படின்னு கேக்குறார் இல்லையா? செயலை விட வந்து ஞானம் பெரியதுன்னா அப்ப ஏன் வந்து என்ன இந்த கொடுமையான சண்டையில ஈடுபடுன்னு அப்படின்னு கேக்குறார் இல்லையா? சோ இப்ப வந்து என்ன கேக்குறாரு? கிருஷ்ணா நீங்க ரெண்டு சொல்றீங்க, என்னது? செயலை துறக்கவும் சொல்றீங்க, ஓகேவா? அப்புறம் வந்து என்ன சொல்றீங்க? பக்தியுடன் செயல்படும் அப்படின்னு சொல்றீங்க. இதுல எதுப்பா நான் செய்யட்டும் அப்படின்னு கேள்வி கேட்கிறார், ஓகேவா? சோ இப்ப அர்ஜுனன் கேக்குறார், மரம் விதைக்கிறது தப்பா? விதைக்க வேண்டாம்னு சொல்றீங்களான்னு கேக்குறாரு அர்ஜுனன் கிட்ட. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரிப்பா மரம் வச்சுட்டேன் என் இஷ்டத்துக்கு, இப்ப வந்து அதுல வந்து பலனை எதிர்க்க பழத்தை மரம்னா என்ன கொடுக்கும்? கனி கொடுக்கும். அதுக்குரிய கனியை எதிர்பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேக்குறார். இந்த கேள்விகள் புரியுதா உங்களுக்கு? சோ இந்த அர்ஜுனன் இத படிக்கிறீங்களா மேல? வறண்ட மனக்கற்பனைகளை விட பக்தியின் தொண்டே சிறந்தது. அதுதான் இன்னைக்கு, ஓகேவா? சோ கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆத்மா பத்தி அவருக்கு ஞானம் வந்துச்சு ரெண்டாவது அத்தியாயத்துல இல்லையா? அது என்ன சொன்னாரு? நம்ம எல்லாம் வந்து ஆத்மா, ஓகேவா? சோ இந்த ஆத்மாக்கு வந்து அழிவே இருக்கிறது இல்லைன்னு அப்படின்னு சொன்னார். ஓகே, ஆத்மா வந்து கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருக்கும் வந்து தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான், அவர்தான் நம்மளுடைய ஆன்மீக தந்தை. இந்த உடல் ரீதிக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையர்கள் இருக்கிறாங்க, பட் ஆன்மீகத்துக்கு வந்து கிருஷ்ணர் தான் வந்து கடவுள், ஓகேவா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேக்குறாரு? உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய், பலனை வந்து எதிர்பார்க்காத, பலன் மேல வந்து நீ பற்றுதல் கொள்ளாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார், ஓகேவா? மூன்றாவது வசனத்தில் அதுக்கு அடுத்தது பலன் நோக்கு செயல்களை ஆன்மீகமாக்குதல். நம்ம எதுவுமே நேத்து போன அத்தியாயத்துல பார்த்தோம், கர்மிகள் பத்தி பார்த்தோம். அப்புறம் வந்து கர்ம யோகிகள், அவ சகாம கர்மயோகி, நிஷ்காம கர்மயோகி. இவங்க என்ன பண்ணுவாங்க? செயல்களை செய்வாங்க, பலன் நோக்கி செய்வாங்க. ஏன்னா இதுக்கு இதை பண்ண எனக்கு இது லாபம்னு சொல்லிட்டு, நீ அது மாதிரி செய்யாதப்பான்னு அப்படின்னு சொல்றார், ஓகேவா? ஏன்னா செயல்களை செய்யறதுக்கு தான் நமக்கு வந்து தகுதி உரிமை இருக்கு. பலன்களை செய்யறதுக்கு பலன்களை எதிர்பார்க்கிற அளவுக்கு நமக்கு வந்து உறுதி இல்லை, எதிர்பார்க்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்றார், ஓகேவா? பக்தி தொண்டினால் விடப்பட ஆஹ் மறை விலக்கிறது. சோ பக்தி தொண்டு செய்யறதுனால எல்லா நன்மை தீமைகளும், ஹரே கிருஷ்ணா, எல்லா நன்மை தீமைகள் வந்து அவர் பாத்துக்கிறார். கிருஷ்ணார்பணம் மஸ்துன்னு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான், ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. வேற ஒருத்தங்க இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. சனிதா மாதாஜி, பூஜை ஸ்ரீ हरे कृष्ण மாதாஜி माता जी। எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उवाच संन्यास कर्मयोगस्य निःश्रेयस्य हरा उभौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोगो विशिष्यते। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பேசுறார். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். என்ன சொல்றாரு? செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். பாருப்பா, ரெண்டு வேலையும் செஞ்சா உனக்கு என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். செயலை செய்ய, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்தியுடன் செயல்படுதல், ஓகேவா?
ஆனால் இவை இரண்டிலும் இதுல ரெண்டுத்திலயும் எது பார்த்து சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஸோ வேலை செய்யாம சோம்பேறியா இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லவே இல்லை. ஓகே, பக்தி தொண்டில் செயல்படுவது. ஸோ என்ன செஞ்சாலும் நமக்கு என்ன மாதிரி செயல்களை செய்யணும்? கடவுளை மையமா வச்சுட்டு நம்ம செயல்களை செய்யணும். இது எப்படிப்பா புரிஞ்சுக்கிறதுன்னா, நான் எனக்கு விதிக்கப்பட்ட செயலை வந்து என்னுடைய கடமையை நான் செய்யணும். பலனை எதுவும் எதிர்பார்க்க கூடாது. ஓகேவா? எனக்கு புலன் கட்டுப்பாடு இருக்கணும். ஓகேவா? நம்ம ஏற்கனவே 2 நாளா பார்த்தோம், தாமரை இலை மேல் நீர் போலன்னு அப்படின்னு சொல்லிட்டு. தாமரை இலை, இப்ப தாமரை பார்த்தீங்கன்னா நீர்ல தான் இருக்கும். ஆனா அது தண்ணி அதுல ஒட்டவே ஒட்டாது இல்லையா? அது மாதிரி நம்ம இந்த பௌதீக உலகத்துல வாழ்ந்துட்டு வந்தா கூட நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்களை வந்து நம்ம செவ்வனே செய்யணும். ஓகேவா? ஸோ அதனால என்ன ஆகாது? பற்றுதல் வராது. பற்றுதல் வந்தா பந்தம் வரும், பந்தத்தினால வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றார். சரி, என்னோட கடமை என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து இத்தனை நாள் வந்து தெரியல நம்மளோட கடமை என்ன. நமக்கு ஏபிசிடி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த வழியாவே நம்ம கத்துக்கலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏ ஃபார் அசோசியேஷன். ஓகே, பக்தர்களோட சங்கம் வச்சுக்கணும். ஓகே, பக்தர்களோட சங்கம் வச்சுக்கிட்டா நமக்கு என்ன ஆகுது? பக்தி பண்றதுக்கு வந்து வழி தெரியுது இல்லையா? ஸோ பி ஃபார் புக் ரீடிங். என்ன மாதிரி புக் படிக்கணும்? கல்கி, விகடன் அது மாதிரியா இல்லை. என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதா, பாகவதம், அது மாதிரி கிருஷ்ணர் சம்பந்தப்பட்டமான புக்கை வந்து நம்ம படிக்கணும். அப்புறம் சிக்கு என்ன? சாண்டிங், நாம ஜபம் பண்ணணும். டிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரக, டிடி வர்ஷிப், வழிபாடு, அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணணும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, கிரகஸ்தர்களுடைய தர்மம் வந்து வீட்டில் வச்சு விக்கிரகத்தை வச்சு வழிபடணும். பஞ்சராத்திரி விதிப்படி வழிபடணும். இல்லையா, நீ டெய்லி கோயிலுக்கு போயிட்டு கடவுளை வந்து தரிசனம் எடுத்துக்கணும். இது 2 பண்ணணும். ஓகேவா? இல்லை, அதுக்கு அடுத்தது இன்னொரு டிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா டயட். என்னப்பா டயட்டு அப்படின்னு பார்த்த, கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிட்ட பிறகே நம்ம அந்த சாப்பாடை சாப்பிடணும். அதுதான் வந்து டயட். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இ இ என்ன பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ எட்டிக்கெட். ஒரு வைஷ்ணவன்றது வந்து இப்போ நம்ம குரூப்லேயே நம்ம பார்க்குறோம், மாதாஜி பிரபுஜின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு மரியாதை, ரெஸ்பெக்ட். அது மாதிரி பண்புகளை வந்து பிரபுபாதா நமக்கு சொல்லியிருக்காரு. ஆண்கள் வந்து வேஷ்டி அணியணும், பெண்கள் வந்து அஹ், புடவை அணியணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது எஃப்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங். ஃபாஸ்டிங்னா என்ன? விரதம் இருக்கிறது. எப்பெல்லாம் விரதம் இருக்கணும்? கோபம் வரும்போது விண்ணா விரதம் இருக்கிறோம் அதுவா? அது இல்லை. கிருஷ்ணருக்கு உகந்த நாளான ஏகாதசி திதி, அந்த திதியில வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா அன்னைக்கு வந்து விரதம் இருக்கணும். ஏகாதசி நாள், அப்புறமா வந்து முக்கியமான ஜென்மாஷ்டமி நாட்கள், அந்த மாதிரி நாள்ல வந்து நம்ம விரதம் இருக்கணும். ஓகேவா? இதுதான் வேதங்கள் பரிந்துரைக்கிறது. ஓகே, இது நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சுருக்கமா இப்ப சொல்றேன். பக்தர்களோட சங்கம் வச்சுக்கணும், புக்கை படிக்கணும், நாம ஜெபம் பண்ணணும், கோயிலுக்கு போயிட்டு வழிபடணும் விக்கிரகங்களை. ஏன்? அப்புறம் வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருள்களை தான் நம்ம சாப்பிடணும். அதுக்கு அடுத்தது வந்து வைஷ்ணவ சகை எல்லா பக்தர்களுக்கும் வந்து மரியாதை கொடுக்கணும். அப்புறம் வந்து முக்கியமான நாளான ஏகாதசி அந்த மாதிரி நாட்கள்ல வந்து விரதம் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. இந்த கர்மங்கள் நம்ம செய்யக்கூடிய செயல்கள்னால நமக்கு எப்படி எல்லாம் வந்து விளைவுகள் வருதுன்றத ರಿಫೈ ಇಟ್ಕೋಬೇಕು, ಚಾರ್ಜ್ ರೀ ಕನೆಕ್ಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சரில் என்ன பார்க்குறோம்? ஒரு பக்கம் வந்து பெரிய பல்லி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிராமணர்கள், பசுக்கள், அரசர் இருக்காங்க. அந்த அரசர் பேர் தான் வந்து நிர்கா. நிர்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மன்னன், சிறந்த மன்னன். பிராமணர்களுக்கும் பக்தர்களுக்கும் நல்லா மரியாதை கொடுப்பான். அப்புறம் மக்களை வந்து செவ்வனே வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தான். அதனால எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா பிராமணர்கள் யார் வந்தாலும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து தியானம் பண்ணுவான். ஓகேவா? எல்லா அரசர்னா பிராமணர்களை நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ தங்கிட்ட வந்த பிராமணர்களுக்கு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவுக்கு தங்கங்கள், பசு எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் இந்த காலத்துல பசு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பசு வச்சுக்கிட்டு நம்ம வந்து பால் கறந்து ஒருத்தங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்க அதிலே வந்து எடுத்துக்கலாம்.
ஓகேவா? ஸோ அதாவது பால் கறந்து அதுலேயும் காசு வரும், தேவையான அளவுக்கு வந்து வயது குடிக்கவும் செய்யும். அப்போ வந்து என்ன பண்றாரு, இது மாதிரி ஒரு பசுக்களை கொடுத்து அனுப்புறார். ஓகே. ஸோ அடுத்த நாள் இன்னொரு பிராமணன் வர்றார். அவருக்கு வந்து அந்த அரசர் என்ன பண்றாரு, பசுக்களை கொடுக்குறார். ஒரு பசுவை கொடுக்குறாரு. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆச்சுன்னா இந்த பிராமணன் வந்து பசுவை எடுத்துட்டு போயிட்டே இருக்கார். அப்போ அதுக்கு முன்ன நாள் வந்து தானமா வாங்கின அந்த பிராமணன் எதிர்க்க வர்றார். இது என்னது இது, ஏன் பசு தானே, நீ ஏன் எடுத்துட்டு போறேன்னு கேக்குற. இல்ல இல்ல, அரசர் கொடுத்தாரு, இப்பதான் கொடுத்தாரு, நான் வாங்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கேன். அப்படியா, வா நம்ம அரசர் கையில போலான்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட போறாங்க. ஓகேவா? அரசர்கிட்ட போனா அவர் சொல்றார், அதாவது இது நேத்து வந்து எனக்கு கொடுத்துருந்தீங்க, இன்னைக்கு வந்து இவருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பசு வந்து என்ன ஆகும், டெய்லி வந்து என்ன பண்ணுவாங்க, ம், அத மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போவாங்க இல்லையா, புற்கள் எல்லாம் எங்க நிறைய இருக்கோ அந்த இடத்துல வந்து கூட்டிட்டு போவாங்க. அது வந்து மாடு வந்து அந்த புல்லெல்லாம் மேய்ச்சிட்டு சாயங்காலம் என்ன பண்ணுவாங்க, அந்த பசு கொட்டாய்க்கு கூட்டிட்டு வருவாங்க இல்லையா, இதுதான் வழக்கம். அது மாதிரி பல வருஷமா அரண்மனையில வாழ்ந்த பசு என்னாச்சு, தானம் கொடுத்த பிறகு கூட என்னாச்சு, பழக்க தோஷத்துல அந்த அரண்மனை கொட்டாய்க்குள்ள வந்துடுச்சு. அது யாரு பார்க்கல, அங்க இருக்கக்கூடிய காவலாலையும் பார்க்கல, மாடு மேய்ப்பவரும் பார்க்கல, அதனால அரசருக்கும் தெரியாது. அதனால என்னாச்சு, கொடுத்து தானத்தை கொடுத்த பசுவையே வந்து மறுபடியும் என்ன பண்றாரு அரசரு, அந்த பசுவை வந்து கொடுக்குறாரு இல்லையா. அதனால இந்த கன்ஃபியூஷன் ஆச்சு. அதுதான் கொடுக்குறோன்னு தெரியாம அவரும் கொடுத்தாரு. ஓகே. அவரும் கொடுத்தாரு, இவரும் வாங்கிட்டார். ஓகேவா? ஸோ ஸோ வந்து இவரு தானம் வாங்கிட்டார். ஓகேவா? ஸோ இது யாருக்கு தெரியல, யாரோட தப்பு, அரசருடைய தவறும் இல்ல இல்லையா. இதுல அரசருடைய தவறு ஏதாவது இருக்கா, அவர் தெரிஞ்சு பண்ணாரா, இல்ல தானே, தெரியாம பண்ணாரு. ஓகே. அதுக்கோசம் என்ன பண்றாரு, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓகே என் சைட்ல இருந்து தான் வந்து தப்பா இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் கிட்ட கேக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவர் அப்புறம் ஒரு ரெக்வஸ்டும் பண்றார், தயவு செய்து மன்னிச்சுட்டு நான் வந்து இதுக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பசுக்களை கொடுக்குறேன், தயவு செய்து நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்றார். முதல் பிராமணன் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல, நீங்க எனக்கு எதை கொடுத்தீங்கோ அதை தான் வேணும்னு அவரும் வந்து அடம் பிடிக்கிறார். ரெண்டாவது பிராமணர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல, நீ எனக்கு இப்ப என்ன கொடுத்தியோ அதே தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறார். ஓகேவா? சோ இவர் என்ன பண்ணாரு, தான தர்மத்தை தான் பண்ணாரு இல்லையா. அதை எப்படி பண்ணல, கிருஷ்ண உணர்வோட பண்ணல. அதனால அவருக்கு என்ன ஆகுது, பிராமணர்கள் வந்து சபிக்கிறதுனால அவர் அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு பல்லியா பிறக்கிறார். ஓகேவா? இந்த பிக்சர்ல நம்ம ஒரு பெரிய பல்லி தெரியுதா. ஓகே. அந்த பல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருட்டு கிணறுல, வற்றிய கிணறுல இருக்குது. ஓகே. ஸோ அதனால ஒரு ஒரு சமயத்துல என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணருடைய பேர பசங்கெல்லாம் வந்து அந்த காட்டு பக்கமா விளையாடுறதுக்கு போறாங்க. பந்து விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பந்து வந்து பாத்தீங்கன்னா எதார்ச்சியா அந்த கிணத்துக்குள்ள விழுந்துடுது. ஓகேவா? கிணத்துக்குள்ள விழுந்துடுது. எக்ஸ்கியூஸ் மீ. கிணத்துக்குள்ள விழுந்துடுது. இவங்க வந்து பசங்க எல்லாம் ட்ரை பண்றாங்க, எடுக்கவே முடியல அந்த பந்தை. ஸோ அந்த பந்தை எடுக்கவே முடியல. சரி என்ன பண்ணுவாங்க, பசங்களால முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு தானே வருவாங்க. அது மாதிரி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வராங்க. அப்போ கிருஷ்ணர் தாத்தா, தாத்தாவை கூட்டிட்டு வர்றாரு, வா தாத்தா பந்தை எடுத்து கொடு தாத்தான்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் வராரு. அந்த கை விடுறாரு அந்த கிணத்துக்குள்ள. ஓகேவா? எக்ஸ்கியூஸ் மீ. கையை விடுறாரு. அப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பந்தை எடுக்க சமயத்துல அவருடைய கை விரல்கள் வந்து அந்த பல்லி மேல வந்து விடுது. என்ன ஆயிருக்கும் இப்போ, எனி கெஸ்ஸிங்? ஆ, நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான். அப்ப அந்த பல்லிக்கு என்னது, மோட்சம் கிடைக்குது, இந்த அரசனுடைய வடிவம் கிடைக்குது, அதுக்கு பிறகு அவனுக்கு மோட்சம் கிடைக்குது. ஓகேங்களா?
ஓ, நம்ம எதை செஞ்சாலும் என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அதனால நமக்கு நன்மையான பலன் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். அவர் நினைச்சு பார்த்திருப்பாரா, நான் தானம் தர்மம் பண்ணேன், இது ஒரு நாள் குழப்பத்துல வரும்னு சொல்லிட்டு? இல்ல இல்லையா? அது மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்களை நம்ம யோசிச்சு பண்ணணும். ஓகேங்களா? பூஜை ஸ்ரீ மாதாஜி, இதை படிங்க. பூஜா மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு தமிழ் தெரியாது மாதாஜி, உங்க ரீட் பண்ண கையில வராது இல்லையா? மாதாஜி. ஸ்லோகம் புக் இல்லையா? வேற யார் இல்ல படிச்சீங்க? மாதாஜி. ஓகே, ஃபைன். கார்த்தி பிரபு, சாய் தர்ஷன் பிரபு, ராமகிருஷ்ணன் பிரபு, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சுனந்தா மாதாஜி. हरे कृष्ण माता जी। ம், ज्ञेय स नित्य यस्नासि यो न द्वेष्टि न काङ्क्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् बन्धात् मुच्यते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமையிலும் இருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தியை அடைகிறான். ஓகேங்களா? இங்க என்ன சொல்றாரு? தனது செயல்கள் இப்ப எதுக்கு சொல்றாரு? க நீ செயல்களை செய்ய, அது உனக்கு வந்து அந்த பலன் மேல பற்றுதல் இல்லைன்னு ஏன் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து சில சமயத்துல நம்ம நினைச்சது நடக்கும், நிறைய நேரத்துல என்ன ஆகும்? நினைச்சதே வந்து நடக்காது. ஆமாவா இல்லையா? நம்ம நிறைய பிளான் பண்ணி வச்சிருப்போம், பட் என்ன ஆகுது? நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது நிறைய சமயத்துல. அப்ப என்ன ஆகும்? மனசு வந்து கஷ்டப்படும். அதனால வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணரு? நீ சேஃபா இருப்பா, பத்திரமா சந்தோஷமா இரு. சோ பல நாள வரக்கூடிய விஷயத்து மேல வந்து விருப்பம் வச்சுக்காத, வெறுப்பும் வச்சுக்காத. அப்ப வந்து நடுநிலையில கிருஷ்ண உணர்வோடு இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்ப வந்து அப்படியாப்பட்டவன் தான் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான சந்நியாசி. ஓகே. அவன் பலன்கள் மேல பற்றுதல் இல்லை. என்ன பலன் வந்தாலும் அதனால வந்து அவன் வந்து தாக்கப்படுவதில்லை, மனசளவுல தாக்கப்படுவதில்லை. சோ அவன் தான் வந்து சந்நியாசி. நம்ம நேற்று பார்த்தோம் துரத்தல்னா என்ன. அதாவது செயல்களின் பலன் மேல பற்றுதல் வச்சிருக்கிறது, உடைமை மேல இல்லையா, இது என்னது நானு அப்படின்னு சொல்லிட்டு பற்றுதல் வச்சிருக்குது. அதை வந்து விடுறதுதான் வந்து துரத்தல்னு பார்த்தோம். ஓகேவா? சோ நீ வந்து இப்படி இருக்கிறதுனால எல்லா இருமையிலிருந்து வெளியே வர. ஓகேவா? அதாவது நன்மை தீமை, விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், அந்த மாதிரி இரட்டிப்பு இருக்குது இந்த இடத்துல. அந்த இரட்டிப்புல இருந்து நீ வெளியே வரேன்னு அப்படின்னு சொன்னார். ஓகேவா? அந்த இரட்டைப்புல இருந்து வந்தா மனசு என்ன ஆகுது? தாமரையில நீர் போல இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா பந்தத்திலிருந்து இருந்து வெளியே வர்றதுக்கு ஈஸியா முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அப்புறம் நம்ம வந்து நேற்று வர்ணாசிரம சங்கத்தை பார்த்தோம். அதாவது 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள். ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுக்குரிய வேலைகளை வந்து செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஓகேவா? ஸோ வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துல வந்து நமக்கு லாபம் நஷ்டம் வந்து கணக்கிடுறோம். அதனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியுது? அமைதியா வாழவே முடியறதில்ல. ஓகேவா? ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு வாழறான். கஷ்டப்பட்டு வாழ்றான், வாழ்நாள் ஃபுல்லா வாழ்றான். ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்துருச்சு, காசு சம்பாரிச்சு வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு சம்பாரிச்சு வைக்கிறான். அவன் ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்துருச்சு, ரிட்டையர்மெண்ட்டும் ஆகுறான். அவனுக்கு என்ன ஆகுது? ஆயுட்காலமும் முடிஞ்சது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை அவனால அனுபவிக்க முடியுதா? இல்லை இல்லையா? ஓகே. ஸோ அற்பாயுஸ்ல போயிட்டு சேர்ந்துடுறான். பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு ஆயுசு இல்லாம முடிஞ்சிருது வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கையில வாழும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 வகையான தூண்கள் இருக்கு. இந்த தர்மத்தோட வாழும்போது 4 தூண்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கருணை, சத்தியம், தவம், தூய்மை. கருணைன்னா என்ன குறிக்குது? நம்ம வாழ்க்கையில எதை வந்து கருணைன்னு சொல்றாங்க? அதாவது கருணைன்னா வந்து எந்த ஒரு உயிரினத்துக்கும் வந்து நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா?
ஆஹ் எந்த ஒரு உயிரினத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வார்த்தைகளாலும் சரி எதானாலும் புண்படுத்தக்கூடாது. அதுதான் வந்து கருணை. ஓகேவா? சத்தியம்னா என்னன்னா நம்ம உண்மையா இருக்கணும். நிறைய பேர் இப்பெல்லாம் எப்படி இருக்காங்க, முன்னாடி ஒன்று பேசுறாங்க பின்னாடி ஒன்று இருக்குது. அதாவது ஒண்ணுமே இல்லை. நம்ம முன்னாடி ஒன்று சொல்லுவாங்க, வாயில ஒன்று சொல்லுவாங்க, மனசுல ஒன்று நினைப்பாங்க. இது நிறைய பேர் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், வேலை செய்யற இடத்துல எல்லா இடத்துலயும் இல்லையா? அப்புறம் தவம். தவம்னா என்ன? அதாவது சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்ற விஷயங்களை வந்து நம்ம செய்யாம இருக்கணும். அதாவது குடிக்க கூடாது, புகைக்க கூடாது, அது மாதிரி விஷயங்களை செய்யாம இருக்கணும். சூதாடக்கூடாது. தூய்மைன்றது என்ன? ஒரு இந்த நம்ம ராமர் வாழ்ந்தார் இல்லையா, ஒரு கணவன் ஒரு மனைவின்னு சொல்லிட்டு. ஸோ கணவனுக்கு உண்மையா இருக்கணும் மனைவி, மனைவி வந்து கணவனுக்கு உண்மையா இருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போறாங்க, யாருக்கும் யாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியறது இல்ல. அதனால எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த 4 விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த தர்மத்தை வந்து நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். என்னென்ன? கருணை, சத்தியம், தவம், தூய்மை. இந்த 4 பண்புகளை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து வச்சு அப்ளை பண்ணி நம்ம வாழணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து என்ன வரும்? குழப்பங்கள் வரும். ஓகேவா? பாவங்கள் குறைய குறைய நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, துன்பங்கள் வந்து குறையுது. நம்ம பாவம் செய்யறது குறைஞ்சன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு துன்பமும் குறையுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஆ. அப்போ அந்த வர்ணாசிரம சங்கம் நேற்று பார்த்தோம். 4 வர்ணங்கள் இருக்கு. இவங்களோட பேசிக் கான்செப்ட் இது ஏன் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்கன்னா, நமக்கு தெரியும் அவங்கவுங்களுடைய இன்டெலிஜென்ஸுக்கு ஏத்த மாதிரி 4 டிஃப்ரெண்ட் வேற வேற பிரிவுகளா இருந்தாலும் அவங்க கூடி சேர்ந்து ஒத்துழைச்சாதான் அங்க நன்மை. இன்கேஸ் சூத்திரன் வந்து எனக்கு உடல் பலம் இருக்கு, நான் உழைக்க மாட்டேன்னு சொன்னான்னா, அந்த உயர்ந்த குலத்துல இருக்கக்கூடிய பிராமணன் தட்டுல எப்படி சோறு வரும்? இவன் மண்ணில் கை வச்சாதான் அவனுக்கு வந்து அன்னத்துல கை வைக்க முடியும் இல்லையா? சோ எல்லாரும் கூடி இருந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்குள்ள வந்து கோஆபரேஷன் இருக்கணும் இல்லையா? கோஆபரேஷன் இருந்தாதான் நம்ம அடைய வேண்டிய லட்சியத்தை வந்து அடைய முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல ஒருத்தரை நம்ம பார்க்கிறோம். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர். ஓகே. அவர் வந்து ஹரிதாஸ் தாக்கூர். அவர் எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம் குடும்பத்துல பிறந்த ஒரு பக்தர். ஓகேவா? முஸ்லிம் குடும்பத்துல பிறந்தவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஹரிநாமத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. கையில பாருங்க ஜப மாலை வச்சிட்டு இருக்காரு, கழுத்துல வந்து கண்டி மாலை துளசி மாலையை போட்டுட்டு இருக்காரு, நெத்தியில வந்து திலகை இருக்கு. ஸோ இவர் வந்து சதா காலமும் வந்து பக்தி பண்ணிட்டே இருப்பார். அதனால அவங்க இனத்தவர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய சொல்லி பார்ப்பாங்க. ஓகே. இவர் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. அதனால என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவாப் வந்து அந்த காலத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். இவனுடைய பெயர் புகழ் வந்து ரொம்ப பரவுதேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரை வந்து சாகடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. ஸோ 22 சந்தையில போயிட்டு இழுத்துட்டு போயிட்டு அடிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எல்லாரும் வந்து அதை வேடிக்கை பார்க்குறாங்க, அடிக்கிறாங்க. யாரையாவது ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. யாராவது ஒருத்தரை வந்து அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எத்தனை பேர் வந்து உயிரோடு இருக்க முடியும்? நிறைய பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறாங்க, அவன் எப்படி உயிரோடு இருப்பா? பட் இருந்தாலும் இவங்களை அடிக்கும் போது இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பிரார்த்தனை பண்றாரு. கடவுளே, இவங்க அறியாமல வந்து இந்த செயல்களை செய்யறாங்க, தயவு செய்து இவங்களை வந்து மன்னிச்சு விட்டுடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கடவுளுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. ஏன்னா இவர் வந்து ஒரு சிறந்த பக்தன். அவர் வராரு இவங்களெல்லாம் கொன்னுடணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? பட் இருந்தாலும் இவர் வந்து என்ன மாதிரி பிரார்த்தனை பண்றாரு, இவங்க வந்து தெரியாம புத்தி இல்லாம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்க அவருக்கு மேல கருணையா இருங்க பிரார்த்தனை பண்றாரு. ஸோ ஒரு பக்தன் வந்து பிரார்த்தனை பண்ண கடவுள் வந்து எவ்வளவு கேட்கிறாரு பாருங்க. அவர் கோவத்தை கூட கண்ட்ரோல் பண்றார் இல்லையா? அப்புறம் அதனால தான் நம்ம எப்பவுமே தூய பக்தர்களுடைய சவகாசம் வச்சுக்கணும். அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பக்தியில வந்து நல்லா முன்னேறுவோம். அப்புறம் இது ஒரு முறை ஆகுது. அப்புறம் வந்து கடைசியில் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே அடித்தவங்களுக்கு தான் டயர்ட் ஆகிடுது. அவர் வந்து மூச்சு எதுவும் இல்லாமல் இருக்கிறாரு. சரி இவர் இறந்து போயிட்டாங்கன்னா அவர் வந்து தண்ணியில் தூக்கி போட்டுடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தண்ணியில் மிதந்துட்டு இருக்கார். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் எழுந்து நார்மலாக எழுந்து வராரு. ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், இது என்னடா இப்படி அடிச்சு போட்டோமே இப்படி வராரேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு இன்சிடென்ட்ஸ். அவர் மேல ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க இவர் எப்படியாவது வீழ்த்தணும், இவருக்கு வந்து அவமானத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நவாபு வேசி அனுப்புறாங்க.
அந்த காலத்தில் வேசின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, பெண்கள். ஓகே. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப அழகாக இருக்கிறவங்கள கூப்பிட்டுட்டு சொல்லுவாங்க, நீ அப்புறம் உன் கூட வந்து 2 பேர் அனுப்புகிற, நீ போய் ஹரிதாஸ் தாக்கூர் வந்து நாம ஜபம் பண்ணிட்டு இருக்காரு, நீ போயிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு நான் போகிறேன், நான் போயிட்டு அடுத்த நாள் 3 நாள் டைம் கொடுப்பாரு அந்த அவர். ஓகேவா? நான் போகிறேன், அப்புறமா உங்கள் ஆட்களை அனுப்புங்க. நீங்கள் ஒரே சமயத்தை என்ன என்னால் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, நான் ஃபஸ்ட்டு போகிறேன், அப்புறம் அவங்க வரட்டும் அடுத்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த அம்மா சொல்கிறத வந்து நமக்கு வேலை ஆகணும் இல்லையா, அதனால அவர் ஒத்துக்கிறார். இந்த பெண்மணியும் அவர் வந்து நாம ஜபம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குடிலுக்கு போகிறார். அவருடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எத்தனை முறை ஜெபம் பண்ணார், ஏதாவது கெஸ் பண்ண முடியுமா ஒரு நம்பரை? 3 லட்சம் முறை பண்றார் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரம் தான் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 22 மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து எதுல டைம் ஸ்பெண்ட் பண்றாரு? நாம ஜபத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாரு இல்லையா? நம்மளால ஒரு நிமிஷமே கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன பண்ண முடியாது? நாம ஜபம் பண்ண முடியாது. நாம ஜபம் பண்ணும்போது தான் நமக்கு எல்லாம் ஞாபகம் வரும். ஆஃபீஸில் வேலை ஞாபகம் வரும், வீட்டில் என்ன சொன்னாங்களோ அது ஞாபகம் வரும், அடுத்த வேலை என்ன சமைக்கணும் அதெல்லாம் ஞாபகம் வரும் இல்லையா? பட் அவர் வந்து 22 மணி நேரமும் முப் 3 லட்சம் முறை வந்து நாமஜபம் பண்ணார். ஓகேயா? அதனால வந்து அவருக்கு கடவுள் வந்து என்ன பட்டப்பெயர் கொடுத்தாருக்கு தெரியுமா? பிறந்தது முசில்மான் இல்லையா? அவருக்கு வந்து கோயில் ஜெகநாத் பூரி கோயிலுக்கெல்லாம் உள்ள போறதுக்கு என்ட்ரன்ஸ்ல பர்மிஷன் இல்லை. அவர் தூரம் இருந்து தான் அந்த தரிசனத்தை எடுத்துப்பார், கோபுர தரிசனத்தை. ஓகேங்களா? அந்த பூரி ஜெகநாத்தோடைய டெம்பிளோடைய விசேஷம் என்னென்ன, உச்சி கோபுரத்தில் வந்து சுதர்சன சக்கரம் இருக்கும். ஓகேங்களா? அந்த அதில் தரிசனம் பண்ணிட்டு இவர் வந்து நாம ஜபம் பண்ணுவார். ஓகே. ஸோ இவர் நாம ஜபம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுவார், ஜெகநாத் பூரியிலேருந்து பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து இவருக்கு கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ கடவுளே வந்து இங்கே பக்தருக்கு வந்து சேவை செய்கிறார் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது 3 லட்சம் முறை பண்ணுறதுனால அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார், நாமாச்சாரியா. நாமத்துக்கே வந்து ஆச்சாரியர் நீப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாமாச்சாரியான்ற பட்டத்தை வந்து ஹரிதாஸ் தாக்கூருக்கு சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தார். சரிப்பா, அவர் ஜபம் எப்படி பண்ணுவாரு? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம் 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 ஹரே ஹரே. வாயை விட்டு நல்லா திறந்து சத்தமா சொல்லுவார், மனசை ஒருமுகைப்படுத்தி சத்தமா சொல்லுவார். ஏன்பா சத்தமா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த சத்தமா சொல்றதுனால நம்ம காதுல கேட்கிறோமா, அப்புறம் சுத்தி இருக்கிற ஜீவாத்மல் கேட்கிறாங்க. அது எறும்பா இருக்கலாம், நம்ம வீட்டு பல்லியா இருக்கலாம், நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், மரம் செடி கொடி எதுவா இருந்தாலும் அதுக்கும் அந்த நன்மை வருதுன்னு அப்படின்னு சொல்றேன். ஸோ நாமம் வேற இல்லை, கடவுள் ரூபம் வேற இல்லை. கடவுள் இருந்தா ஒரு விக்கிரகம் இருந்தா, அந்த கிருஷ்ண விக்கிரகம் இருந்தா எவ்வளவு அளவுக்கு சக்தி இருக்கோ எல்லா சக்தியும் அவர் வந்து அந்த நாம ரூபத்துல வச்சிட்டாரு. ஓகேங்களா? ஸோ நாமத்துக்கு அவ்வளோ அளவுக்கு மகிமை இருக்கு. அதனாலதான் இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆசீர்வாதம். இங்க வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இருந்தாலும் ஒரே ஒரு பெரிய நன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மகாமந்திரம் நாமத்துல கடவுளுடைய சக்திகள் எல்லாம் இருக்கு. அதை நம்பி நம்ம முழு மனசோட வந்து மகாமந்திரம் சொல்லணும். ஓகேவா? நம்மள எல்லா விதமான ஆபத்துல இருந்து வந்து காப்பாத்தும். ஓகே. ஸோ இந்த அம்மா வராங்க, நான் இது மாதிரி உங்க கூட சங்கம் வச்சுக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி வெயிட் பண்ணுங்க, நான் வந்து சில விஷயங்கள்ல வந்து கமிட் பண்ணியிருக்கிறேன், அந்த செயல்களை முடிச்சிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மா சாயங்காலம் வந்துச்சு, இவர் வந்து இன்னும் என்னோட ரவுண்டு வந்து முடிக்கலாமா, அவர் 192 ரவுண்டு பண்ணுவார். ஓகேங்களா? இரு, எனக்கு பெண்டிங் இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன்னு சொல்றாரு. அந்த அம்மா வருது, உட்காந்து தூங்கிடுது. ஓகே. காலையில பொழுது விழிஞ்சிருச்சு, எழுந்து போயிடுறாங்க. ஓகே. மறுநாள் வராங்க, சரி பாருங்க நேத்தே இது மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன வார்த்தைப்படி நடக்கும். சரி ஆச்சுமா, நான் பண்றேன், இல்லை கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் நாம ஜபம் முடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, நாம ஜபம் பண்ணிட்டே இருக்காரு. அந்த அம்மா என்ன ஆகுது, அதை கேட்டுட்டே கொட்டாய் விட்டு தூங்கிடுது. மூணாவது நாள் மூணாவது நாள் வர்றதுக்கு முன்னாடி அவர் கேட்குறாரு, போன வேலை என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இருப்பா, சக்ஸஸ் ஆகலைன்னா இன்னைக்கு வெற்றிகரமா வரேன், அவரை டிஸ்டர்ப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது. சரி, நீ இவங்களும் போறாங்க. அங்க பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்மாக்கு என்ன ஆகுது, அவர் நாம ஜபம் பண்றாரு, இந்த சாயங்காலம் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? இவங்களுக்கு வந்து மனமாற்றம் வந்துடுது. இவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, மனமாற்றம் வந்துட்டு இவங்களும் வந்து
நான் இத்தனை நாள் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தேன், என்னோட வயிற்று பிழப்புக்கோசம் தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சுட்டு எனக்கும் வந்து இந்த நாமத்தை கொடுங்கன்னு அப்படின்னு கேட்குறேன். அப்போ ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றாரு, நீ போய் சம்பாதிச்சு வச்சிருக்க உன் சொத்தை எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணிட்டு வா, நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஹரிதாஸ் தாக்கூர் சொன்ன மாதிரி அந்த வேசியானவள் போறாங்க, அவங்க சொத்தை எல்லாம் எல்லாருக்கும் தான தர்மங்கள் பண்ணிட்டு வராங்க. ஓகேவா? ஓகே, வந்த உடனே அவருக்கு நாம ஜபத்தை கொடுக்குறாங்க. அவங்க எத்தனை முறை பண்றாங்க தெரியுமா? அவர் இந்த அம்மாவுக்கு அந்த குடிசை எல்லாம் விட்டுட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு அந்த இடத்த. ஓகேவா? அந்த அம்மா அந்த குடியில் உட்காந்துட்டு நாம ஜபம் பண்றாங்க. எத்தனை முறை பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் முறை பண்றாங்க அவர் மாதிரி. ஸோ இவங்க வந்து ரொம்ப பிரபலமா வராங்க, இவங்கள பார்க்கறதுக்கு நிறைய பக்தர்கள் வராங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? நாமத்தின் மகிமை எவ்வளோ அழகு. நமக்குள்ள அழுக்குகள் பாவங்கள் இருந்தாலும் இந்த நாமத்தை மேல நம்பிக்கை வச்சு நம்ம மாறும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, தூய பக்தர்கிட்ட இருந்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து தனிமையான மகத்துவம் இருக்கு. அதுக்கு எல்லாமே எடுத்துக்காட்டு இந்த கதை தான். கீழ்நிலைய பெண்ணானவளே வந்து இந்த நாம ஜபம் மாத்திச்சு. அது மாதிரி இந்த நாமத்தை வந்து நம்ம ஜபிக்க ஆரம்பிக்கணும். ஓகே. அப்புறம் குறிப்பா ஒரு ஆன்மீக குரு கிட்ட இருந்து வாங்கணும். அந்த ப்ராசஸை வந்து தீட்சைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தீட்சைக்கு அந்த நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தர்மம் கருணை அதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அது மாதிரி பண்ணணும். அதை அவர் கையில இருந்து வாங்கினா அந்த நாமம் வந்து இன்னும் பர்ஃபெக்டா இருக்கும், இன்னும் புனிதமா இருக்கும். ஓகே. இதுதான் நம்ம இங்க டேக் ஹோம் மெசேஜ். ஸோ ஒருத்தர் வந்து 22 மணி நேரம் பண்றாருன்னா நம்ம ஏன் 2 மணி நேரம் நாம ஜபத்துக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடாது இல்லையா? நம்ம இப்போ வந்து ஆரம்ப நிலை பக்தர்களாக இருக்கோம். எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஒரு மாலை. ஓகே. எவ்வளோ நேரம் எடுக்கும்? 7 நிமிஷம் 8 நிமிஷம் தான் ஆகும். 108 மணி நேரம் சொன்னேன். ஓகேவா? தயவு செய்து நம்ம எல்லாரும் வந்து 108 முறை பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேவா? மறுபடியும் கிருஷ்ணர்கிட்ட வந்து கேள்விகள். நான் வந்து விதை விதைக்க கூடாதா, மரம் வளர்க்க கூடாதா, சோயிங் த ட்ரீ அப்படின்னு கேள்வி கேட்டார் ஃபர்ஸ்ட். இப்போ வந்து கிருஷ்ணர் பதில் சொல்றார் பாரு, நீ விதை விதைக்கணும்ப்பா, அது என்னது? உன்னோட செயல். ஓகேவா? ஆனா எதை எதிர்பார்க்க கூடாது? பழத்தை மாத்திரம் எதிர்பார்க்காத. உன்னுடைய பலன்களை நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா இரு. உனக்கு என்ன தேவைன்றது உன்னை விட எனக்கு தான் நல்லா தெரியும். இப்போ நமக்கு என்ன தேவைன்றது யாருக்கு தெரியும்? சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியும் இல்லையா? ஆ, அவங்கள விட நமக்கு யார் நல்லது பண்ண முடியும்? யாரும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன், நீ கவலைப்படாம இருன்னு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம எல்லாரும் பெரியவங்களாயிட்டோம், நம்ம சம்பாதிச்சு வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சிட்டு வரோம். அப்போ என்ன நினைப்போம் நம்ம? ஆ, நான் சம்பாதிச்சேன்ப்பா, இது ஏன் காசுன்னு நினைப்போம். ஆமாவா இல்லையா? இது ஏன் நான் கஷ்டப்பட்டதுனால இதுக்கு வந்துச்சுன்னு நினைப்போம். இது என்னோட சந்தோஷத்துக்கோசம். நாசா என்னோட இஷ்டமான பொருளை வாங்கிக்கணும். அதாவது ஒரு நல்ல ஃபோனு, அப்புறம் வந்து ஒரு பெரிய டிவி இல்லையா, வண்டியை வாங்குவோம். அப்புறம் எதிர் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் பெருசாக ஏதாவது வாங்கியிருந்தானே அவனை விட பெருசாக வாங்கணும்னு ஒரு ஆசை இல்லையா? பட் என்ன என்ன இருக்கணும் நமக்குள்ள? இது வந்து பக்தர் இல்லாதவங்களுடைய நினைப்பு. அதே பக்தர் வந்து என்ன யோசிப்பான்? எல்லாமே பகவானுடைய செயல். பக்தன் வந்து என்ன நினைப்பான்? இது எல்லாமே கடவுளுடைய கருணையால எனக்கு கிடைச்சிச்சின்னு அப்படின்னு நினைப்பான் இல்லையா? கடவுளுடைய கருணை இல்லாம நம்ம உடல்ல வலிமை இருக்குமா? இருக்காது இல்லையா? ஓகே. ஸோ அது கடவுளுடைய கருணைன்னு நினைக்கிறோம். ஆ, ஹரே கிருஷ்ணா. இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டும் மாதாஜி. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ब्रह्मण्याताय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रं विवाम्बसा. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாங்க? பற்றின்றி தன் கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை நீரால் தீண்டப்படுவதில்லை, அது போலவே அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. இது நம்ம உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ தாமரை இலை நீர் போல நம்ம இருக்கணும். அதனால என்ன நன்மை? 2 விஷயம். ஒன்று வந்து எந்த பாவத்தாலும் தீண்டப்படுவதில்லை, அப்புறம் பாவ விளைவுகளும் வந்து தீண்டப்படாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம அந்த 4 விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகுது? பாவம் குறையுது. பாவம் குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்கா துன்பம் வந்து குறையுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர்ல இருக்கிறது வந்து பிரபுபாதா. பிரபுபாதா வந்து தாம்சன் ஸ்கொயர்ல போயிட்டு சங்கீர்த்தனம் பண்றாங்க. அந்த சங்கீர்த்தனத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு கிருஷ்ணாண்டாவே ஆகர்ஷணம், அட்ராக்ஷன். எல்லா மக்களும் வந்து சேர்ந்து அவரோட ஜெபம் பண்றாங்க. அது மாதிரி கூட்டு ஜெபம் வந்து ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்கும். நம்ம வந்து காலையில சொல்றேன் இல்லைங்களா, வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மாலையாவது ஜபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலன்கள் வந்து ஸோ அந்த பலன்கள் வரும். ஓகேங்களா, கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து பதில் அதிகம், பலன் அதிகம். ஆண்டாள் தாயார் என்ன சொல்லியிருக்காங்க, கூடியிருந்து கூடி குடிலிருந்து கூடோலோர் எம்பாவான்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து பக்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்றாங்க அந்த மார்கழி மாசத்துல, அவங்க தனியா போயிட்டு விஷ்ணுவை வந்து நாராயணனை வந்து கும்பிடல. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கதவை தட்டி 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 எழுப்பா எழுப்பா, வாமா போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க இல்லையா. அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். யாரோ ஒருத்தவங்க ஜெபம் பண்றாங்க, நம்ம அப்புறம் நிதானமா போல அந்த பாவனை இருக்கக்கூடாது. ஓகேவா. ஆ பலன் வேணும், நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு நம்ம எல்லாரும் நாளைக்கு எத்தனை மணிக்கு ஆஜராகணும்? ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க பார்க்கலாம். சில பேர் எல்லாம் கரெக்டா வராங்க. எத்தனை மணிக்கு வரலாம் நாளைக்கு? ஸ்லோகாக்கள் படிக்கலாம். 5:30. ஆ 5:30. ஹரி போல். ஓகே. ஸோ அந்த நன்மையை நம்மளால அடைய முடியும் இல்லைங்களா. ஒத்துமைன்றது நமக்குள்ள வேணும். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையோட நம்ம நாமஸ்மரணம் பண்ணலாம் சரிங்களா. அதுக்கு அடுத்தது இப்போ இருக்கிற இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிதர். பண்டிதர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி பார்ப்பார் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, நாய் பூனை மரம் செடி கொடி, நாய் மாம்சத்தை உண்ணும் சண்டாளன், இல்லை எல்லாரையும் என்ன பார்ப்பான், சமமாக தான் பார்ப்பான். ஓகேவா. அவன் என்ன பார்க்குறான், நம்ம மேலே போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸு நகை செயின் எல்லாம் பார்க்கறதே இல்லை, உள்ளே இருக்கிற ஆத்மாவை பார்ப்பான். ஓகே, இவன் உயர்ந்த குலத்தை சேர்ந்தவன் பிராமணன், இவன் சண்டாளன், அப்படி எல்லாம் வேதம் பேதமே இருக்காது. இது வந்து பசு, இது வந்து யானை புலி, வைல்ட் அனிமல்ஸ் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. என்ன பார்ப்பாங்க, அவருக்குள்ள இருக்கிற ஆத்மாவை தான் பார்ப்பாங்க. அதுதான் சொல்றாங்க, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ பாக்கோ பாக்கேஷ பண்டித சமதர்ஷினக. லாஸ்ட் லைன் பாருங்க, பண்டித சமதர்ஷினக. பண்டிதர்கள், அடக்கமுள்ள பண்டிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து ஏன் பண்டிதன் சொல்றோம், அவனுக்கு ஞானம் இருக்கு. ஸோ ஞானத்தின் வாயிலாக அவன் என்ன பண்ணியிருக்கான், எதை கத்துக்கிட்டான், தன்னடக்கம் வந்து அவனுக்கு வரும். ஓகே, தன்னடக்கம் இருக்கும், முழுமையான தெளிவு இருக்கும். அதனால அவன் எல்லாத்தையும் சமமா பார்ப்பான். என்ன யார் யார, கற்றறிந்த பிராமணர்களா இருக்கட்டும், பசுவா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், நாயை உண்ணும் சண்டாளனா இருக்கட்டும், எல்லாரையும் சமமா தான் பார்ப்பான். அந்த மனப்பான்மை வரணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி யாராவது ஸ்லோகம் படிங்க. நான் பிடிக்கிட்ட முத்தஜி. ये हि संस्पर्शजा भोगा दुःखयोनय एव ते आद्यन्तवन्तः कौन्तेय न तेषु रमते बुधः. ஹரே கிருஷ்ணா. இந்த ஜட புலன்கள்னால தொடர்பு வச்சிருக்கனால நமக்கு என்ன ஆகுது, இன்பம் இருக்குது துன்பம் இருக்கு. நம்ம அம்மா வந்து நமக்கு பிடிச்ச டிஃபன் செஞ்சு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி இருப்போம், ஹாப்பியா இருக்கு முத்தஜி. சந்தோஷமா இருப்போம். அதே இல்லைன்னா சோகமா இருப்போம் இல்லையா. Yes, முத்தஜி. அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. ஓகே, புத்தி இருக்கிறவன் என்ன பண்ண மாட்டான், அதை வந்து பெருசா நினைக்கவே மாட்டான். எங்க அம்மா செஞ்சிருக்காங்கப்பா, ஏதோ என் உடம்புக்கு நல்லது இல்ல, அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அமைதியா சாப்பிட்டு போயிடுவான். அப்ப வீட்லயும் பிரச்சனை இருக்காது, நமக்கும் பிரச்சனை இருக்காது இல்லையா. அதே மாதிரி அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. சரி, நமக்கு இருக்குதா இல்லையான்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இங்க கடவுள் என்ன சொல்றாரு, எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இப்ப நம்ம உதாரணம் சொன்னது ஒரு விஷயம். ஓகேவா. ஜடப்புலனால வரக்கூடிய தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா, இது என்னன்னா இந்த உலகமே வந்து துக்காலயம், அசாசத துக்காலயம். இங்க வந்து இரட்டிப்பு தன்மை இருக்கு. ஓகேவா. அதனால வரும் போகும், எப்படி இயற்கை மாற்றங்கள் வந்து மாறிட்டே இருக்கோ, அது மாதிரி இந்த வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் தான் வந்து மாறாதது.
ஓகே, அதை பத்தி நம்ம எதை பத்தி கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்றேன். இங்கு இன்பங்களுக்கு இன்பங்களும் ஆரம்பமும் முடிவு. இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. அதுக்கு உதாரணம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன தெரியுது? ஒரு லைட் இருந்தா என்ன பூச்சி வராங்க? லைட்டை நோக்கி வரும். ஈசல். ஆ ஈசல். ஓகே, சில பூச்சிகள் வரும் இல்லையா? அது என்ன ஆகும்னா, அது சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்க போகும். அந்த லைட்டு வெப்பத்தை டச் பண்ணோம்னா அது என்ன ஆகும்னா செத்து போயிடும். பட் அதுக்கு அங்க என்ன இல்லை? புலன் கண்ட்ரோல் இல்லை. தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிக்கல இல்லையா? அதனால அது இறந்து போயிடுது. ஒரு நிமிஷம் சந்தோஷத்துக்கோசம் இறந்து போயிடுது. இப்போ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்குறோம்? மான். அதை வந்து எப்படி கேப்சர் பண்ணுவாங்கன்னா, ஒரு அழகான சத்தத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த சத்தத்தால வந்து அதை எந்த திசையில வருதுன்னு நோக்கி வந்து அதே தன்னை சிக்கிக்கும். ஸோ அப்போ வந்து வேடன் வந்து அதை ஈஸியாக பிடிச்சிட்டு போகலாம். ஓகே. ஸோ இங்க வந்து என்ன பார்க்குறோம்? ஒரு வண்டு. வண்டு வந்து எதை நோக்கி போகுது? தாமரை பூவை நோக்கி போகுது. எதுக்கோசம்? தேடி கிடைக்கும்னு சொல்லிட்டு. சரி, போனது போச்சே, தேனை குடிச்சிட்டு வரலான்னா இல்ல. அந்த தேனை குடிச்சிட்டே இருக்கிற மயக்கத்துல என்ன ஆகுது? மயங்கிடுது. இன்னும் வேணும், போதை ஏறி மயங்கிடுது. மயங்கிட்டு என்ன ஆகுது? சூரியன் மறைஞ்சா என்ன ஆகும்? தாமரை மூடிக்கும். அப்ப என்ன ஆகுது? அதுக்குள்ள இதுவும் சிக்கிக்குது. ஓகேவா? சோ இதுவும் எதனால பாதிக்கப்படுது? புலன் இன்பத்தால இல்லையா? அது மாதிரி இப்ப என்ன தெரியுது? ஒரு மீன் தெரியுது. மீன் பிடிக்கிறவன் என்ன பண்ணுவான்? தூண்டில் போடுவான். அந்த தூண்டில்ல என்ன வச்சிருப்பான்? கொஞ்சம் சாப்பாடு வச்சிருப்பான். சாப்பாடு கூடயே என்ன வச்சிருப்பான்? கொஞ்சம் கம்மும் வச்சிருப்பான். அது சாப்பாடுன்னு ஹாயா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த மீன் வந்திருக்கும். அது வாயை திறக்கும். யார் வாய்க்குள்ள யார் போறாங்க? பிடிச்சவன் வாய்க்குள்ள மீன் போகுது இல்லையா? அது மாதிரி இங்க வந்து என்ன தெரியுது? ஒரு குழியில யார் விழுந்திருக்காங்க? யானை யார்? மாதாஜி. ஆ இங்க வந்து என்ன ட்ரிக்ஸ் தெரியுமா? ஆண் யானையை வந்து பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? வேடர்கள், அந்த வேடர்கள்லாம் வந்து பெண் யானை வந்து முன்னாடி வச்சிருவாங்க. ஓகே. அந்த பெண் யானைக்கு முன்னாடி ஒரு பெரிய குழியை தோண்டி வச்சுட்டு அது மேல வந்து மரக்கிளைகள் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, தலைகள் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்? பச்சை பசேல்னு இருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது அந்த யானை வந்து என்ன ஆகும்? பெண் யானை பார்த்துட்டு ஆசையா ஓடி வரும். டம்முன்னு எங்க விழும்? குழியில விழுந்துடும் இல்லையா? அது மேல குழி தான் இருக்கு, கீழேன்னு தெரியாது. பச்சை பசேல்னு இருக்கும். அந்த அம்மாவை பார்த்துட்டு இந்த பெண் யானை என்ன பண்ணும்? ஓடி போகும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி வந்துச்சு? விட்டில் பூச்சிக்கு வந்து வெப்பத்தால, தன்னுடைய உடல் வெப்பத்துக்காக அந்த தொடு உணர்வுக்கோசம் அங்க போச்சு. தேன் வந்து என்ன பார்த்துச்சு? நாக்கின் சுவைக்கோசம் அந்த தாமரை பூ, சூரியன் மூடுற வரையும் அங்கேயே இருந்துச்சு. மான் என்ன ஆச்சு? தனக்கு காதுக்கு இனிமையான சத்தத்தை கேட்டு வந்துச்சு. மீன் என்னாச்சு? வாய்க்கு ருசியான சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சிக்கிக்குச்சு. யானை என்ன ஆச்சு? என்ன, பெண் யானை, அதாவது ஆப்போசிட் ஜெண்டர், வேறு இனம், வேறு பாலினத்தை நோக்கி போச்சு. ஸோ இவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? ஒரு ஒரு விஷயத்துல வந்து சிக்கிக்கிட்டாங்க. ஸோ இதனாலதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? புலன் இன்பத்துல வந்து தொடர்பு வச்சிக்காத அப்படின்னு சொல்றார் இல்லையா? புலன் இன்பத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோ, இங்க வந்து ரெண்டுமே இருக்குன்னு அப்படின்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க. கார்த்தி பிரபு, பாலா முருகன் பிரபு. शक्नो शक्नोदीघैव यशोडुं प्राक्कलीश्वर विमोचनात् कामक्रोधतत्त्वं वेगं स युक्त शशिः नर. ஹரே கிருஷ்ணா. ஸோ कृष्ण ஒருத்தர் हरे. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா நகரம், அதாவது 9 கதவுகளை கொண்ட நகரம் இந்த உடல். அதாவது 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், 2 கண்கள், அப்புறம் வந்து வாய், ஆசன வாய், பால் உறவு உறுப்புகள் இருக்கு இல்லையா? இந்த எல்லா புலன்களையும் வந்து ஒருத்தன் வந்து அடக்கணும்.
நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு பிரச்சனை. ஓகேவா? ஸோ அவனுக்கு அனுபவத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அவன் வந்து யோசிக்கிறதே இல்லை, நான் ஏன் வந்து இந்த நகரத்துக்குள்ள 9 துவாரங்கள் கொண்ட நகரத்துக்குள்ள நான் மாட்டிட்டு இருக்கேன், எப்படி வந்து வரணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ இந்த உடலை வச்சுட்டு அவன் என்ன பண்றா, இந்த பிக்சரை பாருங்க. சாரி. ஹரே கிருஷ்ணா. அவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, திருடுறான் இல்லையா? திருடுன்னு வந்ததெல்லாம் எனக்கேன்னு சொல்லிட்டு பேராசைப்படுறான். அதுல என்ன வரும்? சண்டை வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தனக்குள்ள சண்டை வரும்போது என்ன பண்றாங்க, கையில வந்து கத்தி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன, நான் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு வந்து கொலை பண்றதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் ஆசை இல்லையா, கடத்தல் பண்ணிட்டு வருவாங்க, அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வழிவகுக்குது, நரகத்துக்கு போகக்கூடிய வழியை வகுக்குது. ஸோ இந்த புலன்களை வரக்கூடிய உந்துதலை வந்து நம்ம என்ன பண்ணணும், பொறுத்து கொள்ளணும்னு சொல்றார். காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். எல்லா புலன்களையும் வந்து நம்ம அடக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சுக்கணும் இது 9 துவாரங்கள் கண்ட நகரம் இது. ஓகே. நம்ம உடம்புல வந்து 9 துவாரங்கள் இருக்கு. இந்த துவாரங்களை நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்ட இது என்னதான் துக்க ஆலயமா இருந்தா கூட பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதையே வந்து சொர்க்கமா நினைச்சு வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அங்க போனாலும் அவங்க பக்தி தான் பண்ண போறாங்க, இங்க இருந்துட்டு அதே பக்தியை பண்றாங்க. அவங்களுக்கு வந்து இடம் வந்து ஒரு பொருட்டே அல்ல. அவங்க என்ன கேட்பாங்க, பக்தர்களுடைய சங்கம் தான் கேட்பாங்க. எப்பவுமே கிருஷ்ணரை நினைக்கக்கூடிய எண்ணத்தை தான் வேணும்னு நினைப்பாங்க. அதுதான் பக்தர்கள். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி புலன்களை ஒருத்தன் வந்து என்ன பண்ணணும், அவனுக்கு அதனால வரக்கூடிய உந்துதலை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ண அவன் சந்தோஷமா இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து அதுக்கு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஏன் வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்கு வந்து இதுக்குன்னா நம்மள மேலே ஒருத்தர் இருக்கார். அது யாருன்றதை பார்க்கலாம். மோக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம். அதாவது இந்த லோகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு உயர்ந்தவர் ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? எல்லா யாகத்தையும் ஒருத்தர் அனுபவிக்கிறார். போக்தாராம் யக்ன தபசும். யார் அது? யோகேஸ்வரரான கிருஷ்ணர் தான் வந்து யாகங்களின் தலைவர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து சர்வலோக மகேஸ்வரம். எல்லா லோகத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றவர் யாராவது, யார் அதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். சுக்ருதம் சர்வ பூதானாம். எல்லா உயிரினங்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஒருத்தர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் தான். ஓகே. சுக்ருதம் சர்வபூதானாம் நெக்த்வா மாம் சாந்தி ருச்சதே. ஸோ இப்படி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் வந்து கிருஷ்ணர். அவங்க எல்லாரும் இந்த ஜட துயரங்கள்ல இருந்து விடுபட்டு அமைதியாக வாழணும். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் வந்து இந்த 3 விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அவர் தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அவர்தான் அனுபவிப்பாளர். அவர்தான் நம்மளுடைய உண்மையான நலம் விரும்பி. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து யாரு? நம்ம குடும்ப உறுப்பினர்கள், தாய் தந்தையர்கள் இல்லையா? அதை விட்டு உண்மையா நினைக்கிறவங்க யாரும் இல்லை. ஆனா கிருஷ்ணர் தான். அவர் எப்படிப்பா நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த ஜட உலகத்துல பிறந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, என்கிட்ட திரும்பி வந்துடு. சரி, திரும்பி வர்றதுக்கு என்ன வழி? நான் இப்போ டெல்லிக்கு போகணுன்னா டெல்லி ஃப்ளைட்டு ஏறணும், இல்லை டெல்லி ட்ரெயினை ஏறணும். மெட்ராஸ் ட்ரெயினை ஏறினா நான் டெல்லிக்கு போக முடியுமா? முடியாது தானே? ஸோ நான் அந்த திரும்பி வராத லோகத்துக்கு போகணுன்னா என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். ஓகேவா? நவவித பக்தியில் வந்து சிம்பிள் ப்ராசஸ் ஸ்ரவணம் கீர்த்தனம். அதாவது நமக்கு கொடுத்துருக்க இந்த கலியுக மந்திரத்தை வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை சொல்லிட்டு நம்ம வந்து நற்கதி அடையணும். ஓகேவா? நமக்கு எல்லாம் நினைக்கிறோம் நான் தான் சந்தோஷமா இருக்கிறேன், பட் நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. கடவுள் தான் உண்மையான சுப்ரீம் என்ஜாயர். ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு செயலை நம்ம செய்யும்போது 3 பேர் வேணும். நம்ம நினைக்கிறோம் வந்து நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லை, நம்ம ஒரு பங்கு தான். ஓகேவா? அதாவது யார் யார் பார்த்தீங்கன்னா ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி.
ஓகே, ஒரு செயலை செய்யணும்னா கூட நம்ம 100% கான்ட்ரிபியூட் பண்றதில்ல, ஒரு பகுதி தான் கான்ட்ரிபியூட் பண்றோம். ஒரு பகுதி கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு நம்ம என்ன சொல்றோம், நான் தான்ப்பா செஞ்சேன்னு சொல்றோம் இல்லையா? அந்த எண்ணத்தால தான் என்ன பண்றோம், அந்த அட்டாச்மெண்ட் வந்துடுது. ஓகேவா? அட்டாச்மெண்ட்னால நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், பற்றுதல் வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த நான் நினைச்சா கூட அதை வந்து சாங்ஷன் பண்றது யாரு, பரமாத்மா இல்லையா? ஸோ பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறார். ஏன்னா அவர் குற்றமற்றவர். ஓகே, நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறார் அவர். ஓகேவா? ஸோ அந்த பிராமணர் எப்படி வந்து எல்லாத்தையும் சமமா பார்க்குறாரோ அந்த மாதிரி பாவனை நம்ம வளர்த்துக்கணும். ஓகேவா? தன்னில் திருப்தியுற்று நம்ம வாழ கற்றுக்கணும். ஸோ அப்போ என்ன வேணும், நமக்குள்ள இயல்பான பொறுமை வரும். அப்புறம் வந்து நம்ம வந்து உண்மை உள்ளேயும் சரி வெளியும் சரி உண்மையாக இருப்போம். ஓகே. இந்த மாற்றங்கள்லாம் நம்ம வந்து இருக்கும்போது யார்கிட்டேருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாவே நம்ம வந்து நிறைய நேரம் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்போம். நம்ம எதிர்பார்த்ததா அவங்க வந்து என்ன புகழணும்னு சொல்கிறோம், அவங்க எனக்கு இந்த gift கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அங்கே தான் வாழ்க்கையிலுடைய பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணி கடவுள் மேலே பக்தி பண்ணணும். அப்படி பண்ண என்ன ஆகுது, நமக்கு அமைதி கிடைக்குது. இல்லைன்னா அமைதி இன்மை வருது. அதை தான் வந்து இங்கே தெரிஞ்சுக்கணும். கடவுள் தான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர் இல்லையா? நம்ம வந்து கட்டுப்படுத்த படிக்கிறோம், அவர் தான் கட்டுப்படுத்துபவர் இல்லையா? நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறோம். அதனால அவர் சொன்னபடி, அவர் என்ன சொல்றாரு, வேத விதிகள்ல படி வாழுங்கன்னு அப்படின்னு சொல்றார். கலியுக தர்மம் வந்து என்ன, நாமஸ்மரணம். அப்போ வந்து அந்த நாமஸ்மரணை எடுத்துட்டு அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துட்டு நம்ம வெற்றி பாதையை வந்து நம்ம நோக்கி போகணும். ஓகேவா? கடவுளை விட உயர்ந்தவர் யாரும் இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? எல்லா லோகங்களுக்கும் வந்து தேவலோகமா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் அதிபதி யாரு, கிருஷ்ணர். ஓகேவா? நம்ம வந்து வீடு வாங்கியிருக்கோம், அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் இரண்டாம் தர உரிமையாளர். அந்த பூமி நிலம் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட வாங்கியிருப்போம், வேற ஒருத்தர் கையில வாங்கியிருப்போம். அவர் யார் கையில வாங்கியிருப்பாரு, வேற ஒருத்தர் கையில. அது மாதிரி கை மாறியே போயிருக்கும். பட் இதெல்லாம் வந்து யாரால படைக்கப்பட்டது, கடவுளால படைக்கப்பட்டது. அதுதான் நம்ம ஜனங்க என்ன பண்றாங்க, கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க. வாங்கிட்டு கட்டிட்டு நான் தான்ப்பான்னு சொல்றோம். அந்த வீடு கட்டினதுக்கு எங்க இருந்து சிமெண்ட் கல்லு வந்துச்சு இல்லையா? நம்ம வீடு கட்டினோம், அச்சச்சோ உடஞ்சி போச்சேன்னு சொல்லிட்டு அழறோம். இது நிலைமை யாரோடது, என் வீடு போச்சேன்னு அழறா இல்லையா? அதே ஒரு பக்தனுடைய மனப்பான்மை என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஓகே, இது கிருஷ்ணருடைய செயல். நான் நல்லா இருக்கிறேன் இல்லையா? இ- கடவுளுக்கு வந்து ஏதோ ஒரு பிளான் இருக்குன்னு அவன் அப்படி எடுத்துப்பான். இன்கேஸ் இப்படி யோசிச்சு பாருங்க, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, அப்போ வந்து பூகம்பம் ஏதோ ஆச்சு, அந்த வீடு அது மேலே வந்து அவன் உயிரோடு இருப்பானா, இருக்க மாட்டான். அவன் உயிரை காப்பாத்தினாரு, அந்த பொருள் தான் போயிருக்கு. இதுதான் பக்தருடைய மனப்பான்மை. பக்தர் அல்லாதவன் ஒப்பாரி வச்சுட்டு இருப்பான். நான் உயிரோடு இருக்கிறேன், என் கை காலுக்கு எந்த ஊனமாகல, நான் நல்லா இருக்கேன், சம்பாரிச்சு இன்னொன்னு கட்டிக்கலாம், அந்த மனப்பான்மை வரணும். கடவுள் ஏதோ வந்து நல்லத்துக்கோசம் தான் செஞ்சிருக்காருன்ற மனப்பான்மை நமக்கு வரணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க என்ன கத்துக்கிட்டோம் இன்னைக்கு, கடவுள் தான் வந்து நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும். Supreme enjoyer, supreme controller, and only will wishing friend Mataji. ஓகே, சூப்பர் பிரபு. ஸோ தாமரை இலை நீர் போல நம்ம வாழ்க்கையை வாழணும். ஓகே, நம்ம கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது, புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு செயலை செய்யணும்னா 3 பேர் வராங்க, இந்த உடல், இந்த ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி இல்லையா? ஸோ இவங்க எல்லாம் வந்தாதான் ஒரு செயலே நடக்குது. அவங்க யாரும் இல்லாம எந்த செயல்களும் இல்லை. ஸோ எல்லாத்தையும் சமமா பார்க்கணும். சமவேத பண்டித தர்ஷனகா. அப்போ வந்து நம்ம அந்த விளைவுகளால மாற்றங்களால நம்ம வந்து மா கஷ்டப்படுவதில்லை. மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி பகவானுடைய திருப்திக்கோசம் நம்ம வாழணும். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கோட இது. அந்த எண்டிங் ஸ்லோகம் சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. Yes, மாதாஜி. ஓம் தத்சதிதி श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे संन्यासयोगो नाम पञ्चमोऽध्यायः। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. माता। ஹரே கிருஷ்ணா.
வாஞ்சா கல்பத்தருப்யசி கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः अनंत कोटि वैष्णव वृंद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय जय निताय गौरव प्रेमानंदे हरि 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 बोल। ओके भगवद गीता ग्रंथ की जय जय हरिनाम संकीर्तन की जय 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 ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே என் பண்ணிக்கிறேன். हरे कृष्णा जी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா.